ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது இல்லைங்களா? ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா இதில் நரிப்பயிறு போட்டிருக்கேன், அது மாதிரி வெஜிடபிள்ஸும் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம டெய்லியும் பருப்பு வகைகள் உடம்புல சேர்த்துக்கணும். சுண்டல் வகைகள், பருப்பு வகைகள், காய்கறிகள் நிறைய சாப்பிடணும் இல்லைங்களா? அப்போ தான் நம்ம புரோட்டீன் நல்லா இருக்கும். அப்படி புரோட்டீன் நல்லா இருக்கும்போது எலும்புகள் சத்தோடு இருக்கும். இப்போ இந்த சீசனில் எல்லாருக்குமே எலும்பு வலிகள் அதிகமாக இருக்கு. இப்போ நம்ம உடம்புல சத்து குறையும் போது அந்த எலும்புகள்ல இருந்து தான் அதுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எடுக்குது. அப்படி எடுக்கும்போது நமக்கு அதிகமாக நம்ம உடம்புல இந்த எலும்புகள்ல தான் வலி வரும். அதை தவிர்க்கிறதுக்கு இது மாதிரி சுண்டல் வகைகள், அதாவது பயிறு வகைகள், பருப்பு வகைகளை நம்ம அதிகமாக உபயோகிச்சுக்கணும். அதை நம்ம சாம்பாரில் அது மாதிரி மட்டும் இல்லாமல் இது மாதிரி கிரேவிஸும் செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு ஹெல்த்தியான நமக்கு டின்னரா, லஞ்சா, பிரேக்ஃபாஸ்டா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த நரிப்பயிறு, முளை கட்டிய நரிப்பயிரும் இந்த பெங்களூர் கத்திரிக்காவும் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இப்போ நம்ம பயிறுகள் டெய்லி யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? சுண்டல் வெரைட்டிஸ், பருப்பு வகைகள், இது மாதிரி பயிறு வகைகள் டெய்லி யூஸ் பண்ணணும். அது மாதிரி செய்யும் போது டெய்லி சுண்டல் கொடுத்தா யாருக்கும் விருப்பம் வராது, சாப்பிடவும் பிடிக்காது. அது மாதிரி இருக்கும்போது இது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாருக்கும் கொடுத்த திருப்தி வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் ஏற்படும் இல்லைங்களா? இப்போ இந்த பெங்களூர் கத்திரிக்காவை நம்ம கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்கிற அளவு 2 பேருக்கு நான் இப்போ செய்கிறேன். இப்போ நான் அந்த முளை கட்டிய நரிப்பயிறு, இது ரொம்ப ரொம்ப ஹெல்த். இது என்னோட வீடியோஸில் சுண்டல் வெரைட்டிஸ், அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் செஞ்ச ரெசிபீஸு நீங்கள் அதுவும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு பெங்களூர் கத்திரிக்காய் போடுறேன். இப்போ இந்த நரிப்பயிறு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு யோசனை வரும். இது எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க, டிபார்ட்மெண்டல் ஷாப்ஸில் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அப்படி இது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பாசிப்பயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு விழுது, ரொம்ப ஈஸியாக ஒரு விழுது நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். அந்த விழுது ஊற்றுறதால இந்த அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. இப்போ இதை ஒரு சவுண்டு விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்மாஷாக வேணும் அப்படின்னா இன்னொரு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம், 2 சவுண்டை விட்டு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நம்ம பிட்ஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சவுண்டு விட்டால் போதும். அது மாதிரி விட்டு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கிரேவி நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ மத்தியானம் ரசத்துக்கு துவரம்பருப்பு வேணும் இல்லைங்களா? அதை இதுலேயே இறக்கிட்டேன். இப்போ இதில் நான் மஞ்சத்தூள் போடலை. ஏன் போடலை அப்படின்னா இதில் இருக்கிறது கொஞ்சம் பொங்கிச்சு அப்படின்னா இது கலர் சேஞ்ச் ஆகும். இது நல்லா ஒரு ஒயிட் பேஸாக வரும், நல்லா அழகாக இருக்கும் கலரு. அதனால நம்ம இப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குக்கர் ஆஃப் பண்ணியிருக்கோம். குக்கரை ஆஃப் பண்ணி இருக்கிறதுக்குள்ளே நம்ம இதில் ரெடி பண்ணிக்கலாம். இந்த விழுது ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு பச்சை மிளகாய், நம்ம இது காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மைல்டான காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பாருங்க, பூண்டு பல்லு ஒரு 2 அந்த டேஸ்ட் மைல்டாக நல்லாயிருக்கும். இதை 2 பல்லு பூண்டு. இதை ஜீரணத்துக்கும் ஒரு டேஸ்ட் கண்ணாமூச்சி ஆட்டம், அதாவது இஞ்சி போட்டுக்காங்களா இல்லையாங்கிற அளவுக்கு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வரைக்கும் போட்டிருக்கேன் நான். இப்போ இதோட சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். இது மைல்டாக டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். இது நம்ம சோம்புக்கு பதில் ஜீரகமும் போட்டுக்கலாம். நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா 2மே சேர்த்தும் போட்டுக்கலாம். ஜீரகம் சோம்பு 2மே போட்டுக்கலாம். இது மட்டும் போட்டாலே இந்த விழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ நம்ம இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் இறங்கிடுச்சு. ஸ்டீம் இறங்குறதுக்கு முன்னாடி எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா வெந்தும் வேகாமல் இருக்கும். இன்னொரு தடவை நம்ம வைக்க வேண்டியதாக இருக்கும் அதுக்கு மேலே. அதுவும் இல்லாமல் அப்படி நம்ம வெந்து வேகாமல் இருக்கும்போது ஸ்மாஷ் பண்ணாலும் அது ஒரு ருசியை கொடுக்காது. அதனால நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் 2 சவுண்ட் விட்டுருக்கேன். பருப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு. நம்ம இதுக்கு பருப்பு, அதாவது மஞ்சத்தூள் எதுவுமே போடலை. இப்போ நம்ம இதை ஒரு தடவை ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம ஒரு கொஞ்சம் லேசாக ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ இது வந்து நல்லா சேர்ந்து டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ இதுக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிட்டு இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஒரு டிராப் கூட ஆயில் இல்லை. ஆயில் இல்லாமையே இந்த கிரேவியை நாம செஞ்சுக்கலாம். எதுலையும் வதக்க வேண்டாம், தாளிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இதுக்கு சும்மாவே அப்படியே சும்மா சூப்பரா இருக்கும். இப்ப இது மிச்சம் ஆச்சுன்னா கூட நான் வந்து மறுபடியும் எதோடையாவது வச்சுட்டு சாப்பிடணும்னு தோணாது எனக்கு. ஜஸ்ட் ஒரு கப்ல எடுத்து வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுடுவேன். அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இதுக்கு தண்ணி வேணும்னா நம்ம ஊத்திக்கலாம், இல்லைன்னா அப்படியே செஞ்சுக்கலாம். இப்போ மிக்சியில கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு வச்சிருக்கேன். இப்போ இதுல வந்து நம்ம பொட்டுக்கடலை, கெசகெசா, முந்திரி எதுவுமே போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாத்தீங்களா எவ்வளவு அருமையா இருக்கு. இப்ப இதுக்கு வந்து நம்ம தாளித்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் நெய் விட்டு கருவேப்பிலை அப்புறம் ஒரு பல்லு பூண்டு இதை மட்டும் தாளிச்சு இதுல சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோக்கோசம் செய்யறேன், இல்லைன்னா எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இதுக்கு. இப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு, அந்த லைட்டா சோம்பு போட்டுக்கிறதால நல்ல ஒரு டேஸ்ட் கும்முன்னு இருக்கும். அந்த சின்ன வெங்காயம் பூண்டு லைட்டா போட்டிருக்கிறதால ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளவு குயிக்கா ஒரு கிரேவி பாருங்க. இது வந்து சப்பாத்தி வெரைட்டிஸ்க்கு மட்டும் இல்லாம ரைஸுக்கும் நல்லா இருக்கும். அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி இது பாருங்க. அதாவது இப்போ சாப்பிடவே பிடிக்காது சிலருக்கு. அந்த காய்ச்சல் வந்த நேரம், சளி பிடிச்சிருக்கிறது, அது மாதிரி இருக்கும்போது நான் எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த வாமிட்டிங் சென்சேஷன் அது மாதிரி இருக்கும். இது மாதிரி அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு எனர்ஜி, நிறைய எனர்ஜி கிடைக்கும். இப்போ இதுல வந்து இந்த நரிப்பயிருங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு தானியம். அது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த நரிப்பயிரில். இப்போ இந்த நரிப்பயிரும் பெங்களூர் கத்திரிக்காவும் நான் இதில் போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக நாம பாசிப்பயிறு போட்டுக்கலாம், தட்டைப்பயிறு போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெஜிடபிள்ஸ் நான் பெங்களூர் கத்திரிக்காய் போட்டிருக்கேன் இல்லையா, இதில் வெள்ளை பூசணிக்காய், செவ பூசணிக்காய், இப்போ வந்து வேற வெஜிடபிள்ஸ் நம்ம காலிஃப்ளவர் அது மாதிரி எல்லாம் கூட இதில் போட்டுக்கலாம். எப்படி அப்படின்னா அது ஸ்மாஷ் ஆகணும், அந்த அளவுக்கு அது மாதிரி நாம எடுத்துக்கணும். வெள்ளை பூசணிக்காய், செவ பூசணிக்காய், பெங்களூர் கத்திரிக்காய், பீர்க்கங்காய், அது மாதிரி வெஜிடபிள்ஸ், காலிஃப்ளவர் அது மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சொரக்காய் சேர்த்துக்கலாம். சொரக்காய் சேர்த்துக்கும் போது இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த சொரக்காய் வந்து நல்ல நீர் இறங்கும் உடம்புக்கு, ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இதுக்கு லைட்டா ஒரு தாளித்தம் நம்ம செஞ்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அவசியம் இருந்தா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா அவசியமே இல்லை இதுக்கு. ஆனா இந்த வீடியோவுக்கோசம் அதை நான் செய்யறேன், ஏன்னா அப்பதான் அது அழகா இருக்கும் பாக்கிறதுக்கு. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தேங்காய் எண்ணெய் விடுறேன். இந்த தேங்காய் எண்ணெய் விடும்போது ஒரு ஃப்ளேவரு, நெய் விடும்போது ஒரு ஃப்ளேவரா இருக்கும், நல்ல ஒரு வாசனையா இருக்கும். இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். இப்போ தேங்காய் எண்ணெய் சூடானதுமே பூண்டு, ஒரே ஒரு பூண்டு, கொஞ்சம் பெரும்பல்லா இருந்தது, அதனால ஒன்னே ஒன்று எடுத்திருக்கேன். இதை நாம லைட்டா ப்ரௌனா கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும் கலர். பாருங்க, அப்படியே நீங்க யோசனை பண்ணி பாருங்க இதனுடைய ஃப்ளேவர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. போதுங்க. இப்ப இதை நாம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கருவேப்பிலை, கழுவி வச்ச கருவேப்பிலை போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்களா? சூப்பரா இருக்குங்க இந்த கிரேவி. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, நம்ம குவிக்காக செஞ்சுக்கலாம். எப்படி லஞ்ச் பாக்ஸு கொடுக்கறதுக்கோ, நம்ம வீட்டில் காலையில் குவிக்காக செஞ்சுக்கணும் அப்படிங்கும் போதோ ஈஸியாக இருக்கும். ஒரு ரைஸ், லைட்டாக ஒரு ரைஸ் இருந்தால் கூட போதும், அருமையாக இருக்கும் இதனுடைய டேஸ்ட்டு. சப்பாத்தியோ ரைஸோ இதில் வந்து நான் என்ன செய்வேன் அப்படின்னா, சில சமயம் சப்பாத்தி செஞ்சுக்குவேன், சில சமயம் வந்து இந்த இது என்னோட வீடியோஸில் எல்லாமே இருக்குங்க. சோள சப்பாத்தி, அரிசி மாவு சப்பாத்தி, அது மாதிரி வெள்ளை சோளத்துலேயும் சப்பாத்தி இருக்குது, மஞ்சள் சோளத்துலேயும் சப்பாத்தி இருக்குது, பாப்கார்ன் சோளத்துலேயும் சப்பாத்தி இருக்குது. அது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு, ஃபாஸ்ட்டாக குவிக்காக செஞ்சுக்கலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. தேங்க்யூ. திஸ் இஸ் ஃப்ரம் சுஜாதா மனோகரன்.